ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் இது கிச்சன் 2.0. இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து தேங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வீடியோவில் போகலாம். அதில் வந்து ஆயில் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே அடுத்தது கடுகு போட்டுங்க. அடுத்தது கறிவேப்பிலை, அடுத்தது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வர மிளகா ஒரு 3 சேர்த்திங்க, 3-4. அடுத்தது நல்லா நறுக்கி பொடியா வச்ச வெங்காயத்தை வந்து அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து தேங்காய் வந்து துருவினது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கிங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிங்க. அடுத்தது கொத்தமல்லி, வாசனைக்காக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சாதத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தரமான தேங்காய் சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு நெருக்கமான உள்ள உறவுகளுக்கு இது அனுப்பி ஷேர் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை காண்போம்.